ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் போஸ்ட் கோவிட் எஃபெக்ட்ஸ். எனக்கும் என்னோட 7 மாத குழந்தைக்கும் லாஸ்ட் மந்த், அதாவது மே 1 வந்து எங்கள் 2 பேத்துக்கு கோவிட் இருக்குன்னு எங்களுக்கு தெரிஞ்சுது. இன்னைக்கு ஜூன் 13, இட்ஸ் பீன் 1.5 months. இப்போ அட் ப்ரெசன்ட் எங்களுக்கு என்னென்ன கோவிட்னால எஃபெக்ட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு தான் நான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ உண்மையாகவே அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எனக்கு என்னென்ன எஃபெக்ட்ஸ் இப்போ இருக்குங்கிறத நான் சொல்கிறேன். எனக்கு மெயினாக வந்து கோவிட் வந்த நாள்லேருந்து இன்னைக்கு வரைக்குமே வந்து ஹேர் ஃபாலுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. யூஸ்வலாகவே எனக்கு வந்து ஒரு பயங்கர ஹேர் ஃபால்லாம் எப்போவுமே இருக்காது. இன்ஃபேக்ட் நான் வந்து எல்லாருமே சொல்லுவாங்க, நம்ம பால் கொடுக்குற டைம், நம்ம லாக்டேட் பண்ணிட்டு இருக்கும்பொழுது வந்து நிறையா வந்து ஹேர் ஃபால் இருக்குன்னு சொல்லுவாங்க. எனக்கு அந்த டைம் கூட வந்து ஹேர் ஃபால் அவ்வளோ இல்லை. நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது கூட எனக்கு ஹேர் ஃபால் அவ்வளோவா இல்லை. பட் கோவிட் வந்த நாள்லேருந்தே இப்போ வரைக்கும் வந்து எனக்கு ஹேர் ஃபால் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஈவன் என்னோட டென்சிட்டி வந்து அது கம்மியானது வந்து நல்லாவே உணர முடியுது. அந்த அளவு எனக்கு வந்து ஹேர் ஃபால் இருக்குது. என்னோட நெக்ஸ்ட் எஃபெக்ட் எனக்கு இப்போ கரண்ட்டாக என்ன இருக்குன்னா, எனக்கு இன்னும் வந்து ப்ராப்பராக ஒரு ரிலாக்ஸ்டாக ஒரு ப்ரீத்திங் வந்து பண்ண முடியல. இன்னும் அந்த செஸ்ட் டைட்னஸ், அதாவது ப்ரீத் பண்ணும்பொழுது வந்து ஒரு செஸ்ட்டு வந்து அடைக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இப்போவுமே இருக்குது. எனக்கும் என்னோட குழந்தைக்கும் கோவிட் வந்தப்போ நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தேன். என்னோட பாப்பாவுக்கு நான் வந்து லாக்டேட் பண்ணியே ஆவேன்னு. பிகாஸ் அதுதான் வந்து ஒன்லி சோர்ஸ் ஆஃப் இம்யூனிட்டி. அவளுக்கு அப்போ நியூட்ரிஷன் கொடுக்கறதுக்கு அதுதான் ஒரு ஒன்லி சோர்ஸ்னு எனக்கு தோணுச்சு. ஸோ நான் 24 hours எனக்கு தெரியும், நான் தூங்கும்போது மட்டும் தான் அதை கழட்டி வச்சுப்பேன். மீதி நேரம் ஃபுல்லாக வந்து நான் மாஸ்க் போட்டே இருந்தேன். ஈவன் தோ ஐ ஐசோலேட், பிகாஸ் லைக் அப்பப்போ பாப்பாவை வந்து நான் ஃபீட் பண்ணிகிட்டே இருந்தனால. ஸோ அந்த டைம் எனக்கு வந்து கொஞ்சம் மூச்சு திணறல் அப்போ இருக்கிற மாதிரி இருந்தது. பட் எனக்கு வந்து சிடி ஸ்கேன்ஸ் படி பார்த்தோம்னா எனக்கு வந்து லங்ஸ் வந்து அஃபெக்ட் ஆகவே இல்லை. எனக்கு ஒரு நாட் ஈவன் % என்னோட லங்ஸ் அஃபெக்ட் ஆகலை. பட் தென் இந்த கோவிட் முடிஞ்சதுக்கு அப்புறமும் நான் சொல்கிறேன், எனக்கு வந்து ப்ரீத்திங் வந்து ஒன்று கொஞ்சம் அப்பப்போ வந்து எனக்கு ப்ரீத்திங் வந்து கொஞ்சம் அடைக்கிற மாதிரி, செஸ்ட்டு வந்து டைட்டாக இருக்கிற மாதிரி இப்போயும் நான் ஃபீல் பண்ணுறேன். அதை இன்னொன்று நான் என்ன ஃபேஸ் பண்ணுறேன் அப்படின்னா, என்னோடய ஹார்ட் பீட்டை வந்து என்னால் காதில் வந்து நிறையா கேட்க முடியுது. அதாவது ரெகுலராக நான் எப்போவுமே சொல்லலை, பட் அப்பப்போ வந்து சில டைம் வந்து எனக்கு என்னோடய ஹார்ட் பீட் வந்து காதில் கேட்குது. எனக்கு கொஞ்சம் அதனால் வந்து எனக்கு இப்போ ஒரு பயம் வர மாதிரி இருக்குது. அதனால ரொம்ப ஒரு டயர்டாக ஆகிடுறேன். சரி, என்னையும் நான் ரிலாக்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் வந்து போய் படுத்துடுறேன். பட் நான் அதை ஆக்சிமீட்டர் செக் பண்ணாலும் என்னோட வந்து பல்ஸ் ரேட் வந்து நார்மலாக தான் இருக்குது. பட் ஸ்டில் என்னோட எனக்கு வந்து ஹார்ட் பீட் வந்து காதில் கேட்குற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அது ஒரு மாதிரி படப்பட இருக்குன்னு ஃபீல் சொல்கிறாங்களே, ஸோ அந்த மாதிரி எனக்கு இன்னும் இருக்குது. அப்பப்போ வந்து கொஞ்சம் ஒரு கிடினஸ் மாதிரி, அதாவது ரொம்ப ரேர் தான், அப்பப்போ லைட்டாக தலை சுற்றுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. இதுக்கு மெயின் ரீசன் நான் என்ன சொல்றேன்னா, என்னோட எனர்ஜி வந்து கம்ப்ளீட்டாக ட்ராப் ஆயிடுச்சு. எனக்கு கோவிட்க்கு முன்னாடியும் கோவிட்க்கு அப்புறமும் வந்து நிறையா டிஃப்ரென்ஸ் தெரியுது. என்னோட எனர்ஜி லெவல் அப்படியே நிறையா ட்ராப் ஆகிடுச்சு. ஸோ ஸ்டெப்ஸ் ஏறி வந்தால் கூட நான் வந்து டயர்ட் ஆகிடுறேன். என்னோட குழந்தைய வந்து எனக்கு ஒரு 5 minutes மேலே வந்து என்னால் தூக்கி வச்சுக்க முடியல. எனக்கு ரொம்ப வந்து டயர்ட் ஆகிடுது. அந்த மாதிரி எனக்கு இன்னும் நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ இது எல்லாத்துக்குமே நான் வந்து இப்போதைக்கு நான் என்ன ஸ்டெப்ஸ் எடுத்திருக்கேன், என்னோட டாக்டர் நான் கன்சல்ட் பண்ணிவிட்டு இப்போதைக்கு நான் என்ன ஸ்டெப்ஸ் எடுத்துக்கிறேன்னா, நான் ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அண்ட் நார்மலாக வந்து ஒரு 30 minutes or 30 to 45 minutes வந்து நான் டெய்லி வந்து வாக்கிங்கும் போகிறேன். அண்ட் ப்ரீத்திங் எக்ஸசைஸ் கண்டிப்பாக பண்ணுறேன். நான் ஒரு ஸ்பைரோமீட்டர், தான் ரெஸ்பிரோமீட்டர் நான் வாங்கி வச்சுருக்கேன். ஸோ அதில் வந்து நான் வந்து டெய்லி வந்து அந்த ஸ்பைரோமீட்டரில் வந்து நான் அட்லீஸ்ட் எனக்கு எப்போல்லாம் ஒரு கன்ஜஷன் மாதிரி இருக்கோ, ஒரு செஸ்ட்டு டைட்டாக இருக்க மாதிரி இருக்கோ, அப்போலாம் நான் அந்த ஸ்பைரோமீட்டரை யூஸ் பண்ணுறேன். எனக்கு அப்புறம் யூஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்குது. அண்ட் அந்த 30 to 45 minutes எக்ஸசைஸ் வந்து எனக்கு அதுவும் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. எனக்கு கொஞ்சம் கிராஜுவலாக வந்து என்னோட கெப்பாசிட்டி வந்து இம்ப்ரூவைஸ் ஆகிட்டே இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. எப்போவுமே வந்து எக்ஸசைஸுங்கிறது வந்து லைஃப்பில் ரொம்ப மஸ்ட்டு தான். பட் கோவிட்க்கெலாம் வர்றதுக்கு முன்னாடி வந்து நான் எக்ஸசைஸ்லாம் அவ்வளோ பண்ணுறதில்ல. பிகாஸ் என்னோட ஒர்க் நேச்சரும் அந்த மாதிரி தான். நான் வந்து லைக் 9 hours 10 hours வந்து நான் வந்து கம்ப்யூட்டர் முன்னாடி, லேப்டாப் முன்னாடியே உட்காந்துட்டு வேலை செய்கிற ஒரு
ஜாப்ல இருக்கிறனால அந்த ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் ஃபிசிக்கலாக இருக்கிற எந்த விஷயமும் வந்து ஒரு பாஸ்ட் ஒரு 1.5 years 2 yearsஸாக வந்து எனக்கு இல்லவே இல்லை. ஸோ இப்போ நான் திரும்பி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். என்னோட அந்த எக்ஸசைஸோட இம்பார்ட்டன்ஸ் வந்து இப்போ எங்கள் எல்லாத்துக்குமே புரிய ஆரம்பிச்சிருக்கு. ஸோ உங்கள் பாடியை நீங்கள் வந்து எப்போவுமே ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு எக்ஸசைஸ் இஸ் ஆல்சோ பிளேஸ் அ வெரி இம்பார்ட்டன்ட் ரோல்னு நான் நினைக்கிறேன். And this is what I follow now. I'm getting better. So this is the COVID effects, the COVID post-COVID effects that I face. என்னோட குழந்தையோட எஃபெக்ட்ஸ் நான் சொல்கிறேன். எனக்கு என் குழந்தைக்கு வந்து கோவிட் வந்தப்போ வந்து ஷி வாஸ் 7 months யங். இப்போ அவங்களுக்கு வந்து 8 months ஆயிருக்கு. ஸோ அந்த கோவிட் முடிஞ்சு அந்த 15 daysக்கு அப்புறம் வந்து ஒரு ஆஃப்டர் அந்த 15 daysக்கு அப்புறம் ஒரு 1 week கழிச்சு வந்து ஷி காட் மைல்டு ஃபீவர். அதாவது ஒரு 99 டச் ஆச்சு ஒரு நைட்டு. ஸோ எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. பிகாஸ் அது கோவிடுக்கு அப்புறம் வந்தனால ஐ குடன்ட் ஜட்ஜ் வெதர் இட்ஸ் அ வைரல் ஃபீவர் ஆர் ஏதாவது கோவிட் திரும்பி வந்துச்சான்னு எனக்கு வந்து எதுவும் ஜட்ஜ் பண்ண முடியல. பட் நான் இமீடியட்டாக வந்து ஒரு செகண்ட் தாட்டே இல்லாமல் ஐ கேவ் அர் பேராசிட்டமால் சிரப். உடனே அவங்களுக்கு வந்து அந்த ஃபீவர் டவுன் ஆயிடுச்சு. அண்ட் நெக்ஸ்ட் டேலேருந்து அவங்க நார்மலாக தான் இருந்தாங்க. அண்ட் இன்னொரு விஷயம் வந்து ரீசெண்டாக ஒரு 5 days பேக் வந்து அவங்களுக்கு ஒரு மைல்டு டயரியா, அதாவது ரொம்ப இல்லை, ஒரு 2 times வந்து ஒரு முக்கஸோட ஒரு இன்ஃபெக்ஷன் இருக்கிற மாதிரி ஒரு முக்கஸோட ஒரு அவங்களுக்கு வந்து ஸ்டூல் போச்சு. இந்த டாக்டர்கிட்ட கேட்கும்பொழுது ஷீ சஜஸ்டட் மீ அ ப்ரோபயோட்டிக். பட் அதுக்கப்புறம் வந்து ஸ்டூல்லாம் வந்து நார்மலாக வந்தனால ஐ டென்ட் கிவ் ஹர். பட் இப்போ வரைக்கும் அவங்க நார்மலாக தான் இருக்காங்க. மற்றபடி என்னோட குழந்தைக்கு வந்து போஸ்ட் கோவிட் எஃபெக்ட்ஸ் வந்து ஒரு பயங்கரமாக எதுவுமே எனக்கு பார்க்குறதுக்கு எதுவும் தெரியல. பட் ஆஸ் அ பேபி அவங்களுக்கு வந்து இது எனக்கு செய்யுது அது எனக்கு செய்யுதுன்னு அவங்களால சொல்ல முடியாது. நம்ம கண் பார்வையில் என்ன தெரியுதோ அது நம்மளுக்கு வந்து கண்டுபிடிக்க முடியும். ஸோ இப்போ வரைக்கும் போஸ்ட் கோவிட் எஃபெக்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு ரொம்ப சிவியராக வந்து என்னோட பேபிக்கு வந்து எதுவும் இல்லை, காட்ஸ் கிரேஸ். ஸோ திஸ் இஸ் மை எக்ஸ்பீரியன்ஸ். இதுக்கப்புறம் சிவியர் ஆச்சு எனக்கோ என்னோட பேபிக்கோ ஆர் எங்களுக்கு வந்து நான் பெட்டர் ஆனனாலும் நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். அண்ட் என்னென்ன பர்டிகுலர்லி இதுக்காக நான் என்னென்ன ஃபாலோ பண்ணுறேன், அதனால எனக்கு என்னென்ன இம்ப்ரூவ்மெண்ட் ஆச்சு, அதனால எனக்கு ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் ஆகாமல் இன்னும் வர்ஸ் ஆச்சா எல்லாமே உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். தேங்க்யூ ஸோ மச். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ப்ளீஸ் டு சப்ஸ்கிரைப் டு மை சேனல் அண்ட் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.